லேண்ட் ஆஃப் ஒயிட் எலிஃபண்ட். என்னதுன்னு தெரியுமா? லேண்ட் ஆஃப் ஒயிட் எலிஃபண்ட் பார்க்கலாமா? அந்த இந்திரா அப்படின்னு ஒரு காட் இருக்கார்ல, அந்த இந்திரா காடோட வெஹிக்கிள் தான் ஒயிட் எலிஃபண்ட். ஆமாம் ஆமாம். அது பேர் என்னது? ஐராவதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதை சொல்லுவாங்க, ஆனால் மறந்து போச்சு. ஓகே. தாய்லாண்டுன்னு ஒரு கண்ட்ரி இருக்குது ஏஷியாவில். எனக்கு தெரியும் தாய்லாண்டுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே தாய் எலிஃபண்ட் தான் வந்து அதோட நேஷ்னல் அனிமல். வாவ், சூப்பர். தாய்லாண்ட் வந்து புத்திசம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சரியா? புத்தர் இருக்கார்ல, லார்ட் புத்தா வந்து கொழுக்கட்டை மாதிரி தலை ஃபுல்லாக வச்சுருப்பாரு. ஆமாம். இந்த லார்ட் புத்தா வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அவரோட அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க அம்மாவோட ட்ரீமில் ஒரு ஒயிட் எலிஃபண்ட் வந்தது. சரியா? அதனால இந்த புத்திசம் பீப்புள் இருக்காங்கல்ல, புத்திஸ்ட், அவங்களுக்குலாம் அந்த ஒயிட் எலிஃபண்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அவங்க வந்து பார்க்குறாங்க. ஏன்னா லார்டு புத்தாவோட அம்மாவோட ட்ரீமில் ஒயிட் எலிஃபண்ட் வந்து வந்தது புத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடி. அதனால அவங்களுக்கு ஒயிட் எலிஃபண்ட் அப்படின்னா ஒரு குட் சைன் அவங்களுக்கு. சரியா? அதனால தான் எந்த ஒரு புத்தா டெம்பிளுக்கு போனாலும் அங்கே வந்து ஒரு ஒயிட் எலிஃபண்ட் வந்து ஸ்டாச்சு மாதிரி அங்கே பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி அட்லீஸ்ட் வால்லையாவது கார்வ் பண்ணியிருப்பாங்க. சரியா? ட்ரா பண்ணியிருப்பாங்க, செதுக்கினா அந்த உளி இருக்குல்ல, அந்த ஸ்டாச்சுலாம் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு ஆமாம், அது அந்த ஸ்க்ராச்சிங் பேர் தான் கார்விங்னா அப்படி நீட்டாக பண்ணுறது. ஓகேயா? ஸோ பெயிண்ட் ப்ரஷ் வச்சு இப்படி பெயிண்ட் அடிக்கிறோம்ல, அதே மாதிரி இப்படின்னு ஸ்க்ராட்ச் பண்ணி கொண்டு அது பேர் தான் கார்விங். கரெக்ட். ஸோ இந்த ஒயிட் எலிஃபண்ட் அப்படின்னா ரொம்ப குட் சைன் சொன்னேன்ல, அது மட்டும் இல்லை, இன்டெலிஜென்ஸோட சைனாகவும் வந்து இந்த தாய்லாந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதனால தாய்லாண்டை என்ன சொல்லுவாங்கன்னா லேண்ட் ஆஃப் ஒயிட் எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லேண்ட் ஆஃப் ஒயிட் எலிஃபண்ட் எதுன்னு கேட்டால் நீ என்ன சொல்லுவ? தாய்லாந்து. எஸ், யூ ஆர் ரைட். புரிஞ்சுதா? ஸோ இதெல்லாம் என்னதுன்னா பட்ட பேர். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் உள்ள பட்ட பேர். என்ன பட்ட பேர்? இந்தியாவுக்கு என்ன பட்ட பேர்? இந்தியாவை பாரத் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்துஸ்தான் அப்படி சொல்லுவாங்க. ஓகே.